விந்தை மனிதர் இரண்டாம் வகுப்பு தமிழ். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான். திராட்சை 2 கண்களாம் தக்காளி பழ வாய்தானாம். திராட்சை 2 கண்களாம் தக்காளி பழ வாய்தானாம். பரங்கிக்காய் உடம்பிலே உடலை 2 கைகளாம். பரங்கிக்காய் உடம்பிலே உடலை 2 கைகளாம். வெண்டைக்காய்கள் விரல்களாம் வெள்ளரிக்காய் கால்களாம். வெண்டைக்காய்கள் விரல்களாம் வெள்ளரிக்காய் கால்களாம். காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள். காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள். நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான். திராட்சை 2 கண்களாம் தக்காளி பழ வாய்தானாம். திராட்சை 2 கண்களாம் தக்காளி பழ வாய்தானாம்.